ஒரு சிஎன்சி மிஷின் ரன் ஆகிறப்ப மிஷின் டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா ரிலேட்டிவ் அப்சல்யூட் மிஷின் அப்படின்னு 3 பொசிஷன் ரன் ஆகிட்டு இருக்கும். அந்த 3 பொசிஷன் என்ன, அதுக்கும் ஒர்க் ஆஃப்ஸுக்கும் என்ன ரிலேஷன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம ஸ்கூலில் படிக்கிறப்ப நம்ம கணக்கு பாடத்தில் கிராஃப் பற்றி படிச்சிருப்போம். இந்த கிராஃபில் பார்த்தீங்கன்னா 2 ஆக்சிஸ் இருக்கும். ஒன்று எக்ஸ் ஆக்சிஸ், ஒன்று ஒய் ஆக்சிஸ். இந்த 2 ஆக்சிஸ்க்கும் ஒரு 0 பாயிண்ட் இருக்கும். அந்த பாயிண்ட்டை தான் நம்ம x0 y0 அப்படின்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கிராஃபில் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கும். இந்த ஒவ்வொரு பாயிண்ட்ஸ்க்கும் ஒவ்வொரு பொசிஷன் இருக்கும். சாம்பிளுக்கு இந்த கிராஃபில் இந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம -1, +1 அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எக்ஸோட இதோட பொசிஷன் -1, ஒயில் இதோட பொசிஷன் வந்து +1. எதுக்கு இப்போ இந்த கான்செப்ட் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கான்செப்ட் வச்சு தான் நமக்கு விஎம்சியோட பெட்டே இருக்குங்க. அதாவது விஎம்சி பெட்டு கிராஃப் ஷீட்டும் ஒரே மாதிரி தான். இப்போ பெட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கும். இந்த ஒவ்வொரு பாயிண்ட்ஸ்க்கும் ஒவ்வொரு எக்ஸ் பொசிஷன் ப்ளஸ் ஒய் பொசிஷன் ரெண்டுமே இருக்கும். இந்த எக்ஸ் ஒய் பொசிஷனை நம்ம ப்ரோக்ராம் என்டர் பண்ணோடனே அந்த ப்ரோக்ராமில் இருக்க பொசிஷனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நம்ம டூல் வந்து அந்த பொசிஷனுக்கு மூவ் ஆகும். ஸோ உங்களுக்கு இப்போ இந்த பெட்டுக்கான கான்செப்ட் புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். சரிங்க, இந்த கான்செப்டை வச்சு மெஷின் பொசிஷன்னா என்ன, அப்சல்யூட் பொசிஷன்னா என்னன்னு பார்ப்போம். இது ரெண்டுமே வேறு வேறு கிராஃப் மாதிரிங்க. ரெண்டுக்கும் ஆக்சிஸ் ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் 0 பாயிண்ட் மட்டும் மாறி இருக்கும். இப்போ நம்ம மெஷின் பொசிஷனை பற்றி கொஞ்சம் டீப்பாக பார்ப்போம். மெஷின் பொசிஷனோட கிராஃப் பார்த்தீங்கன்னா அது மெஷினோட டிஃபால்ட்டாக வர்றது. அதை நம்மளால் ஆல்ட்ரு பண்ண முடியாது. ஆல்ட்ரு பண்ண முடியாதுன்னா என்னன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மெஷின்குள்ளே டூல் ஒரு பாயிண்டில் இருக்குன்னா அந்த பாயிண்டோட மெஷின் பொசிஷன் பார்த்தீங்கன்னா எப்பவும் சேமாக தான் இருக்கும். அது மாறாது. நீங்கள் மெஷினை ரீசெட் பண்ணாலும் சரி, நீங்கள் டூலை ரிமூவ் பண்ணி மாட்டிங்கனாலும் சரி, நீங்கள் மெஷினை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிங்கனாலும் சரி, இல்லை மெஷினை விட்டு ஒரு 10 வருஷம் கழித்து வந்து ஆன் பண்ணிங்கனாலும் சரிங்க, அந்த பாயிண்ட்டுக்கான பொசிஷன் வந்து எப்பவும் சேமாக தான் இருக்கும். மெஷின் பொசிஷனில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதோட 0 பாயிண்ட் எல்லாமே காமனாக தான் இருக்கும். அதாவது விஎம்சி மிஷின் கூட 0 பாயிண்ட் வந்து காமனாக தான் இருக்கும். இந்த பாயிண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ் ஆக்சிஸ்க்கு வந்து பெட்டோட ரைட் எண்ட் லிமிட்டில் இருக்கும். ஒய் ஆக்சிஸ்க்கு வந்து ஃப்ரண்ட்ல எண்ட் லிமிட்டில் இருக்கும். ஜெட் ஆக்சிஸோட 0 பாயிண்ட் வந்து டாப் லிமிட்டில் இருக்கும். அதாவது எக்ஸ் ஆக்சிஸ்க்கு வந்து ரைட் எண்ட் லிமிட்டில் இருக்கும். ஒய் ஆக்சிஸ்க்கு வந்து ஃப்ரண்ட் எண்ட் லிமிட்டில் இருக்கும். ஜெட் ஆக்சிஸ்க்கு வந்து டாப் எண்ட் லிமிட்டில் இருக்கும். இந்த 0 பாயிண்ட் எல்லாம் இந்த லிமிட்டில் இருக்கனால நமக்கு விஎம்சி மிஷினோட மெஷின் பொசிஷன் எப்போவுமே பாசிட்டிவ் வராது. எல்லாமே எப்போவுமே நெகட்டிவில் மட்டும்தான் இருக்கும். இப்போ ஒரு மிஷின் வந்து மெஷின் பொசிஷனில் எல்லாமே 000ன்னு காட்டுச்சுன்னா அப்போ அந்த மிஷின் வந்து மெஷினோட ஹோம் பொசிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹோம் பொசிஷனும் மெஷினோட 0 பொசிஷனும் எப்போவுமே ஒன்று தாங்க. ஸோ உங்களுக்கு இந்த மெஷின் பொசிஷனோட கான்செப்ட் புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக நம்மளால் மெஷின் பொசிஷனை வச்சு ப்ரோக்ராம் பண்ண முடியாது. அதனால தான் நமக்கு ஹெல்ப் பண்ண இருக்கிறது அப்சல்யூட் பொசிஷன். அப்சல்யூட் பொசிஷன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் மெஷினில் லோட் பண்ணியிருக்க ஜாபுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸ் ஒய் ஜி இது 3ஓட 0 பாயிண்ட்டையும் செட் பண்ணி வச்சுக்கிறது தான். எக்ஸாம்பிளுக்கு இப்போ என்கிட்ட ரவுண்டாக ஒரு பிளேட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ரவுண்டான பிளேட்டில் நான் மெஷினில் லோட் பண்ணிட்டேன். இப்போ இந்த ரவுண்டான பிளேட்டுக்கு நான் ப்ரோக்ராம் பண்ணணுன்னா அந்த பிளேட்டோட சென்டர் பாயிண்ட்லேருந்து நான் பொசிஷன் எடுத்தேன்னா எனக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக நான் என்ன பண்ணுவேன், நான் ஸ்பிண்டிலோட சென்டரையும் அந்த ஜாபோட சென்டரையும் ஒரே லைனில் கொண்டு வருவேன். ஒரு டயலோ இல்லை ஒரு எட்ஜ் ஃபைண்டரோ யூஸ் பண்ணி நான் ஸ்பிண்டலையும் அந்த ஜாபையும் கரெக்டாக ஒரே சென்டர் லைனை கொண்டு வந்துட்டு நான் G54 இல்லை G55 ஒர்க் ஆஃப் செட் பேஜில் மெஷர் அப்படின்னு கொடுத்துருவேன். அப்படி மெஷர் பண்ணதில்ல அந்த பாயிண்ட்டு தாங்க G54ஓட அப்சல்யூட் 0 பாயிண்ட் இல்லை G55ஓட அப்சல்யூட் 0 பாயிண்ட் அப்படிங்கிறது. ஸோ ஆனால் நம்ம ஜெட் ஆக்சிஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ண முடியாது. ஜெட் ஆக்சிஸ்க்கு நம்ம ஒவ்வொரு டூலுக்கும் செப்பரேட்டாக ஆஃப் செட் எடுக்கிற மாதிரி இருக்கும். இது ஏன் ஜெட் ஆக்சிஸ்க்கு மட்டும் நம்ம செப்பரேட்டாக எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டூல்ஸ் ஒவ்வொன்றும் வேறு வேறு லென்த்தில் இருக்கும். அதனால் நம்ம சிங்கிள் ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டை வச்சுட்டு நம்ம எல்லா டூலையும் ரன் பண்ண முடியாது. அதனால் எல்லா டூலுக்குமே செப்பரேட்டாக ஒரு ஆஃப் செட் கண்டிப்பாக இருக்கணும். ஓகே, இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒர்க் ஆஃப் செட் பேஜில் G54 G55 இந்த G56லாம் இருக்குல்ல, இதனோட வேல்யூ பார்த்தீங்கன்னா எல்லாமே நெகட்டிவ்ல இருக்கும். எக்ஸ் -300 ஒய் -250 அப்படின்ட்டு இருக்கும். இது ஏன் அந்த மாதிரி நெகட்டிவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெஷின் வந்து இந்த அப்சல்யூட் 0 பாயிண்ட்டை மெஷின் பொசிஷனுக்கு ரெஃபரன்ஸாக வச்சுக்குது. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, மெஷின் பொசிஷன் எப்போவுமே மாறாது, எல்லா டைமும் சேமாக தான் இருக்கும் அப்படின்ட்டு. அதனால இந்த பொசிஷன் எப்போவுமே மாறாமல் இருக்கனால நம்ம G54 G55 பொசிஷனும் அந்த மெஷின் பொசிஷனுக்கு ரெஃபரன்ஸாக எடுத்து அப்சல்யூட் 0 பாயிண்ட் ஸ்டோர் பண்ணியிருக்கனால
நமக்கு G54 G55யும் நாமளாக போய் மெஷர் பண்ணி மாற்றாமல் மாறவே மாறாது. ஸோ உங்களுக்கு இந்த அப்சல்யூட் பொசிஷனை பற்றி நல்லா புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட்டு ரிலேட்டிவ் பொசிஷன்னா என்னென்னு பார்ப்போம். ரிலேட்டிவ் பொசிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். இது நம்ம ஆப்ரேட்டர் கன்வீனியன்ஸ்க்காக யூஸ் பண்ணுறது தான். இதை வந்து நம்ம ப்ரோக்ராமில் யூஸ் பண்ண முடியாது ரிலேட்டிவ் பொசிஷனை. ஆல்சோ இது எதுக்காக அதிகமாக பயன்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குயிக்காக ஒரு டெப்த்து செக் பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு ஜாபோட லென்த்து செக் பண்ணுறதுக்கோ இந்த மாதிரி விஷயத்துக்கு அதிகமாக ரிலேட்டிவ் பொசிஷன் யூஸ் பண்ணுவாங்க. ஆல்சோ உங்களுக்கு அப்சல்யூட், ரிலேட்டிவ், மெஷின் இந்த 3 பொசிஷனுக்கான அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஆல்சோ உங்களுக்கு இந்த வீடியோ பற்றின ஃபீட்பேக்கும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. என்னால் ஏதோ இம்ப்ரூவ் பண்ண முடியும்னா கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கண்டென்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ நான் போடுறப்ப உங்களுக்கு ஈஸியாக ரீச் ஆகும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.